அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மணிகண்டன். நான் தூத்துக்குடி மாவட்டம் மேலப்பாணிங்கிற கிராமத்துலேருந்து வரேன். இப்போ நான் குரூப் 2A ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி குரூப் 4 ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா எங்கள் வீட்டில் 3 பேர் மொத்தம். இப்போ 3 பேருமே நாங்கள் சர்வீஸில் இருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய நன்றி அப்பா அம்மாவுக்கு. ஃபுல்லாக விவசாயம் தான் அப்பா அம்மா. அவங்களோட லைஃபே எங்களுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் இந்த இன்ஸ்டியூட்டுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா மெயின்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 30 டெஸ்ட்டு இங்கே போட்டோம். எல்லாமே கை கொடுத்துச்சு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி இன்ஸ்டியூட்டுக்கு. அப்புறம் எல்லோரும் நல்லா படிங்க. அடுத்த வருஷம் நீங்களும் இங்கே வந்து பேசுகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆல் த பெஸ்ட். சுரேஷ் IAS அகாடமி வெற்றியின் முகவரி.